ஓகே, இப்போ நாங்கள் வின்டர் வண்டர்லாலேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 4 o'clock ஆகிடுச்சு. ஸோ போகிற வழியிலே அப்படியே ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லேம்பத் பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நியூ இயர் ஃபயர்வொர்க்கை பார்க்க போகலாம் இப்போது. சத்தியமாக இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை லண்டன் ஃபயர்வொர்க்கு. இப்போயே வந்துட்டாங்க. டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 o'clock தான் ஆகுது. 1 o'clock தான் வந்துட்டு ஃபயர்வொர்க் ஸ்டார்ட் ஆகும். சரிதா? இதில் எங்கே நாங்கள் நின்று பார்க்க போகிறோன்னு எங்களுக்கே தெரியல. ஓகே, லெட்ஸ் see. இப்போயே வந்து இடம் பிடிச்சிட்டாங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ கூட்டம் வரோன்னு. 5 தான் ஆகுது. 12 o'clock தான் வந்து ஃபயர்வொர்க் ஸ்டார்ட்டே ஆகும். அழகாக இந்த திண்ணியில் வந்து உட்காந்துட்டாங்க, செட்டில் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி உட்கார இடம் கிடச்சா கூட ஓகே தான். இல்லை நின்றுட்டே இருக்கிறது மிஸ் பண்ண இங்கே பாரு, இங்கே வா. அண்ட் லேம்பத் பிரிட்ஜ்லேருந்து லண்டன் ஐ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியூபிள் பாயிண்ட் தான். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நம்ம பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நோ டிக்கெட்ஸ், நோ புக்கிங்ஸ் ஆர் ரெக்வயர்ட். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரீ வியூ பாயிண்ட் தான். ஃபுல்லாக டிராஃபிக் எல்லா பக்கமே, எல்லாமே டேக் டைவர்ஷன் தான். டேக் டைவர்ஷன். விவேக் ஒரு படத்தில் சொல்லுவானே, திருப்பதி தானே போவான் அவன், டேக் டைவர்ஷன். ஆக்சுவலாக நியூ இயர் 31st எந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். ஆனால் ரோடு பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. அந்த அளவுக்கு ரோடெலாம் பிளாக் பண்ணி அங்கே இங்கேன்னு சுற்ற விட்டாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டு தான் போய் பார்க்க போகிறோம் எல்லாத்தையும். ஸோ ரோடெலாம் செம்ம காலியாக இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு ரோட் பிளாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ப்ளூ ஜோன், க்ரீன் ஜோன் சொல்லிட்டு நிறைய ஜோன் வந்து அவங்க பிரித்து வச்சுருப்பாங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபயர் ஒர்க்ஸ் வந்து சூப்பராக தெரியும். அது எல்லாமே வந்துட்டு நம்ம டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மந்த் அப்படி இல்லைன்னா ஏர்லி டிசம்பர்லேயே வந்துட்டு புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ தட்ஸ் வை வி டிசைடட் டு வாட்ச் ஆன் லேம்பத் பிரிட்ஜ். கேஸ் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 to 30 minutes வாக் பண்ணியிருப்போம். ரீச் ஆகிறதுக்கு எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லா ரோட்டையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு இடமும் பக்கத்தில் இல்லை. ஸோ இதில் நாங்கள் பாதி சாப்பிட்டு மீதி வந்து நாங்கள் அப்படியே பேக் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ பிரிட்ஜுக்கு கிளம்பிட்டோம். பிகாஸ் டைம் இல்லை. பார்த்தீங்களா, வித்தின் 1 hour பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு திரும்ப அகெயின் இந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வந்து நின்றுடுச்சு. வந்து பார்த்திங்கன்னா நியர்லி 6:30 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளேயே இவ்வளோ கூட்டம் வந்துச்சு. ஸோ நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல பிளேஸாக பார்த்து நின்றுட்டோம். இங்கேருந்து லண்டன் ஐ வந்துட்டு நேரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கிட்ட தெரியும். ஃபோன்லன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் தூரமாக தெரிகிற மாதிரி இருக்குது. பட் நேரில் நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இது. ஆல்சோ உங்களுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக்கில் அப்படியே ஃபுல்லாக இந்த வியூ பாயிண்ட் தான் செமையாக இருக்கும். இந்த லைட் செட்டிங்லாம் போட்டு இந்த பில்டிங்ஸ் எல்லாமே அது எல்லாமே நான் உங்களுக்கு பிக்சர்ஸாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ எஸ், இப்போ ஒரு 7 o'clock இருக்கும். அண்ட் லண்டன் ஐ ஃபயர்வொர்க் பார்க்கறதுக்கு நிறைய ஃப்ரீ வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான வியூ பாயிண்ட்ஸ்னால் நான் லேம்பத் பிரிட்ஜ் தான் சொல்லுவேன். அண்ட் இப்போ நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் வந்துச்சு. ஸோ நீங்கள் 12 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த மாதிரி பார்க்கணும். இந்த குளிரான டைமில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 5 hours 6 hours வெயிட் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப ஈஸி விஷயம் கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் அந்த ஃபயர் ஒர்க்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். என்ன இப்படி ஏமாத்துறாங்க? லைட்டை போட்டு சும்மாவே ஏதாவது ஒரு லைட்டை போட்டு விடுங்க, போர் அடிக்குதுப்பா. கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ மணி நேரம் நின்றுருக்கோம் இப்போது? 6:30லேருந்து 3 hours நின்றுட்டோம். இப்போ 10:15 ஆகுது. ஆனால் இன்னும் 12 o'clock ஆக இன்னும் 2 hours இருக்கு. ஆமாம், இந்த ஃப்ரெண்டில் இருந்தால் சூப்பராக தெரியும். ஓகேல லேசர் ஆனால் அந்த அளவுக்கு தெரியல. ஸ்ட்ரெயிட் வியூவில் வந்து சூப்பராக தெரிஞ்சிருக்கும். பட் ஓகே தானே. நிறைய பேர் வந்து இந்த க்ரூஸ்லாம் கூட புக் பண்ணியிருப்பாங்க. ரிவரில் வந்து ஷிப்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். பட் க்ரூஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 200 pounds கிட்ட, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அது. சும்மா கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு. பட் ஓகே, 9 o'clock ஆகிடுச்சு. இன்னும் 1 hour தான் இருக்குது. இன்னும் வெயிட் பண்ணியாச்சு. 1 hour லெஃப்ட். அப்படி இல்லைண்ணா கால் தான் பயங்கரமாக வலிக்குது. இங்கே அதுக்குள்ளே வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட் சைடு வெடிக்கிறாங்க பாரு. 1/2 hour லெஃப்ட். 11:30 ஆகிடுச்சு. இன்னும் 1/2 hour தான் இருக்குது 12 o'clock ஆகிறதுக்கு. 5.5 hours வெயிட் பண்ணதுக்கு இன்னும் ஒரு 5 minutesல வந்து ஸ்டார்ட் ஆகுது. 5 minutesல ஸ்டார்ட் ஆகுது ஃபயர் ஒர்க்ஸ்.
தெரியல, லண்டன் மட்டும் தெரியுது. மேயர் லண்டன், மேயர் ஆஃப் லண்டன். யார்? வாவ். யா 2024 வந்துட்டு இப்படி தான் ஒரு சூப்பரான ஃபயர்வர்க்ஸோட எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே விஷ் யூ அ வெரி ஹாப்பி நியூ இயர். இந்த இயர் வந்து உங்களுக்கு சூப்பராக போகும், அமேசிங்காக போகும். அண்ட் எஸ், உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபயர்வர்க்ஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் திரும்பி பார்க்கும்போது இப்படி தான், இந்த அளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. ஸோ யா, லண்டனில் நீங்கள் ஃபயர்வர்க்ஸ் பார்க்க வரீங்க, சப்போஸ் நெக்ஸ்ட் இயரில் வரீங்க அப்படின்னா வந்து இந்த கூட்டத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக பேர் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வீட்டுக்குலாம் போக கண்டிப்பாக லேட் ஆகிடும். நியர்லி எங்களுக்கு வந்து 4 o'clock ஆச்சு இந்த ஃபயர்வர்க்ஸ்லாம் முடிச்சு நாங்கள் ட்ரெயின் பிடிச்சி வீட்டுக்கு போகிறதுக்கு. இது வந்து நீங்கள் டிக்கெட் கொடுத்து பார்த்தாலும் சரி, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எந்த வியூ பாயிண்ட்டில் நின்று பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி தான் இருக்கும் கூட்டம் நீங்கள் நெக்ஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்குமே. ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நிறைய அவைலபிளாக இருக்காது. அண்ட் ஆஸ் வெல் அஸ் கேப், டாக்ஸிஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அண்ட் வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்குமே வெரி ஹாப்பி நியூ இயர்.